வணக்கம் நண்பர்களே, வே டு மதுரை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். போடி டு மதுரை ட்ரெயின் டைம், அதாவது போடியிலிருந்து மதுரைக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன டைமிங், மதுரையிலேருந்து போடிக்கு போகணுன்னா அதுக்கு என்ன டைமிங், ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மதுரையிலிருந்து போடி ட்ரெயின் டைம். ட்ரெயின் நம்பர் 06701 will leave மதுரை, அதாவது மதுரையிலிருந்து போடிக்கு கிளம்புது. மதுரையில் எத்தனை மணி அப்படின்னா காலையில் 8:20க்கு கிளம்புது. காலையில் 8:20க்கு மதுரையிலேருந்து கிளம்புது. வடபழஞ்சி 8:35க்கு, வடபழஞ்சிலேருந்து 8:35, உசிலம்பட்டியிலேருந்து 9:05, ஆண்டிப்பட்டி டைம் 9:25, தேனி டைம் 9:44, போடி டைமிங் 10:30 அண்ட் ரீச் அட்டு போடி, அதாவது 10:30க்கு போடிக்கு போயிடுது. இப்போ காலையில் 8:20க்கு மதுரையில் கிளம்பிச்சு அப்படின்னா 2 மணி நேரம் 10 நிமிஷத்தில் போடிக்கு போய் சேர்ந்துடுது. அதே மாதிரி போடியிலேருந்து மதுரைக்கு வரணும் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் 06702 will leave போடி. போடி எப்போன்னா 17:40, அதாவது சாயங்காலம் 5:40ன்னு அர்த்தம். ஸோ போடியிலேருந்து 17:40 கிளம்புது. தேனிக்கு 18:02க்கு வருது. 18:02னா சாயங்காலம் 6:02. ஆண்டிப்பட்டி டைம் 18:33, சாயங்காலம் 6:33. உசிலம்பட்டி டைம் அதாவது நைட்டு சொல்லுவோமா 7:08, அதாவது 7:08 உசிலம்பட்டிக்கு வந்துடுது. வடபழஞ்சி 19:24, அதாவது நைட்டு 7:24 வடபழஞ்சி வந்துடுது. மதுரைக்கு அட்டு 19:50, அதாவது 7:50 மதுரைக்கு வந்துடுது. அண்ட் ரீச் அட்டு மதுரை. அப்போது போடியில் 5:40க்கு கிளம்பி மதுரைக்கு 19:50க்கு வந்துடுது. ஸோ இதுதான் ட்ரெயினோட டைமிங், மதுரை டு போடி அண்டு போடி டு மதுரை டைமிங்.